Hi guys, welcome to our channel. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஃப்ரெண்டோட அண்ணன் கல்யாணத்துக்காக ஆந்திரா பக்கத்தில் உள்ள புட்டூருன்ற ஒரு ஊருக்கு போயிட்டு அங்கே உள்ள கைலேசாகோனே ஃபால்ஸு டேமு ஃபுட்டெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு அந்த புத்தூருன்ற ஊருக்கு போயிட்டு ஸ்ட்ரைட்டாக நாங்கள் அந்த கோனே ஃபால்ஸுக்கு தாங்க போனோம். போயிட்டு பைக்கெல்லாம் பார்க் பண்ணோடனே அந்த பைக்குக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக அங்கே என்ட்ரன்ஸ்க்கு போனோடனே அங்கே டிக்கெட் வந்து 10 rupeesன்னு தராங்க. அதை வாங்கிட்டு மேலே ஒரு 2 or 5 minutes மேலே ஏறணும்னா ஃபால்ஸுக்கு நம்ம போயிடலாம். அங்கே மேலே போனோடனே அந்த வாட்டர் ஃபால்ஸ் சத்தத்தை கேட்கும் போதே மனசெல்லாம் அப்படியே அமைதியாயிடுச்சிங்க. அப்படியே சுற்றி இடத்த பார்த்தா இடத்த தான் கொஞ்சம் ஒழுங்காக நீட்டாக வச்சுக்க மாட்டேங்கிறாங்க. அது மட்டும்தான் இங்கே மைனஸ். மற்றபடி ஃபால்ஸ் எல்லாம் வந்து ஃபோர்ஸ் நல்லாவே இருந்ததுங்க. இது வந்து மீடியம் தான். இதுவே சீசன் டைம்னா பயங்கரமாக கொட்டும், அங்கே போய் நிற்கக்கூட முடியாது. நாங்கள் மொத்தம் இங்கே 3 பேர் போயிருந்தேங்க. ஒருத்தன் குளிக்கலன்ட்டு அவன்கிட்ட பேகு ஃபோனெல்லாம் கொடுத்துட்டு நானும் இன்னொருத்தரும் குளிக்க போயிருந்தோம். அந்த வாட்டரோட ஃபால்ஸ் வந்து நம்ம பாடியில் படும்போது அவ்வளோ ரிலாக்ஸிங்காக இருந்ததுங்க. தண்ணியும் வேறு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. அந்த ஃபால்ஸில் குளிச்சுட்டு வந்தோடனே மனசுக்கும் சரி உடம்புக்கும் சரிங்க செம்ம ரிலாக்ஸிங்காகவும் ரொம்ப ஃப்ரீயாகவும் இருந்தது உடம்பு. கன்ஃபார்மாக நான் இங்கே இன்னொரு வாட்டி வருவாங்க. அவ்வளோ ரிலாக்ஸிங்காக இருந்தது எனக்கு இங்கே குளிச்சதுக்கு அப்புறம். இந்த கோனே ஃபால்ஸில் 2 தாங்க டிஸ்அட்வான்டேஜ். இடத்த வந்து ஒழுங்காக மெயின்டைன் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் ப்ரைவேட் ஸ்பேஸ் இல்லை ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு. அதெல்லாம் மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அங்கே மேலே அப்படியே ஒரு கோவில் ஒன்று இருக்குங்க. குளிச்சு முடிச்சுட்டு அந்த கோவிலில் போய் சாமிலாம் கும்பிட்டுட்டு என் ஃப்ரெண்டு எங்கன்னு இப்படி தேன்னா விரும்மாண்டி படத்தில் வர மாதிரி பட்டையை போட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்படியே நாங்கள் மேலேருந்து கீழே இறங்கணும். இறங்கும் போது சாப்பிட்றதுக்கு எங்கேயா இடம் கிடைக்குமான்னு பார்த்தாங்க. குளித்த உடனே சரியான பசிங்க. ஃபால்ஸ்லேருந்து கீழே இறங்கி வந்தோடனே ஒரு 3-4 குட்டி குட்டி ஹோட்டல் இருக்குங்க. அந்த 3-4 ஹோட்டலில் ஃபஸ்ட்டு ஹோட்டலில் நான் ட்ரை பண்ணியிருந்தேங்க. உண்மையாக சொன்னால் வேறு லெவல் டேஸ்ட்டு. நாங்கள் என்னென்னலாம் ட்ரை பண்ணியிருந்தேன்னா ஃபிஷ் ஃப்ரை, நாட்டுக்கோழி கிரேவி, கார தோசை, முட்டை தோசை, சாப்பாடெல்லாம் ட்ரை பண்ணியிருந்தேங்க. எல்லாமே ரீசனபிளான ப்ரைஸ் தாங்க இங்கே எல்லாமே. ஃபிஷ் ஃப்ரை வந்து நம்ம போய் ஆர்டர் பண்ண அப்புறம் தாங்க பொரிச்சு தராங்க நல்லா சூடாக. அது மேலே இருந்த மசாலாவும் நல்லா காரமாக நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் ஃபிஷ்ஷும் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது சாப்பிட்றதுக்கு. இந்த 2 ஃபிஷ் ஃப்ரையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 60 rupees தாங்க. நெக்ஸ்ட்டு காரம் தோசைங்க. அதோட டேஸ்ட்டு டாப் நாச்சாக இருந்தது. ஏற்கனவே அரைச்சி வச்ச மசாலாவை தோசை மேலே போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி தராங்க. அது கூட அந்த நாட்டுக்கோழி கிரேவியை தொட்டு சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் இருந்தது. இந்த கார தோசையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 15 rupeesங்க. அதுவே இந்த முட்டை கார தோசைனா 25 rupeesங்க. இவங்ககிட்ட நாட்டுக்கோழி கிரேவி ட்ரை பண்ணியிருந்தாங்க. அது டிஃபனுக்கும் சரி சாப்பாட்டுக்கும் சரி ரொம்ப நல்லாவே இருந்தது. இந்த நாட்டுக்கோழியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 130 rupeesங்க. இவங்க 1 kgக்கும் பண்ணி தராங்க. 1 kgயோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 500 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம எப்படி கேட்குறோமோ ட்ரையாவோ இல்லை கிரேவியாவோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணி தரேன்றாங்க. நெக்ஸ்ட்டு மீல்ஸுங்க. அந்த மீல்ஸ் கூட கோங்கரா துவையல் ஒன்று வச்சாங்கங்க. வேறு லெவலில் இருந்தது. அவங்க கொடுத்த இந்த சாம்பார் கூட அந்த ஃபிஷ் ஃப்ரையை வந்து வச்சு சாப்பிட்றதுக்கு தரமாக இருந்தது. மஸ்ட்டு ட்ரை இங்கே எல்லாமே. அங்கே நல்லா சாப்பிட்டுட்டு ஃப்ரெண்டு வந்து எங்கள் தங்க வைக்கிறதுக்காக ரூமுக்கு கூப்பிட்டு போயிருந்தாங்க. ஃபுல்லாக சுற்றி கரும்பு தோட்டம் தான். எங்கே வரைக்கும் பார்த்தாலுமே கரும்பு தோட்டம் தான் ஃபுல்லாக. அப்படியே அந்த கரும்பு தோட்டத்திலலாம் நடந்துட்டு சுற்றி பார்த்துட்டு சன்செட்டெல்லாம் பார்த்துட்டு தூங்கி முழிச்சு அடுத்த நாள் காலையில் போய் பம்பு செட்டில் குளிக்கிறேங்க. ஃபஸ்ட் டைம் என் லைஃப்பில் நான் அப்படி குளிக்கணும். ரொம்ப நல்லாவே இருந்தது அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம். குளிச்சுட்டு கொண்டு மண்டபத்துக்கு போனேங்க. மட்டன் பிரியாணியும் சிக்கன் பிரியாணியும் சூடாக ரெடி ஆகிட்டு இருந்தது. ரிசப்ஷன் 12 மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகும்ட்டாங்க. இன்னும் 2 hour இருக்குதேடான்னு என்ன பண்ணலான்னு பார்க்கும்போது பக்கத்தில் ஒரு டேம் ஒன்று இருந்ததுங்க. போயிட்டு அதை அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வர வழியில் ஒரு வில்லேஜில் வந்து ட்ராமா போயிட்டு இருந்தது. என்ன ட்ராமான்னு பார்த்தீங்கன்னா மகாபாரத்தில் உள்ள துரியோதனனோட இது வந்து போயிட்டு இருந்தது. ஓகே, அதை அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு மண்டபத்துக்கு போகிறதுக்கும் டைம் கரெக்டாக இருந்தது. அங்கே போய் பார்த்தா சரியான கூட்டம் மண்டபத்தில். போயிட்டு மட்டன் பிரியாணியில் ஒரு வாட்டி உட்காந்து சாப்பிட்டுட்டு திரும்பி சிக்கன் பிரியாணியில் உட்காந்து சாப்பிட்டாங்க. எல்லாமே ரொம்ப நல்லாவே இருந்தது. அதெல்லாம் முடிச்சுட்டு மேலே போயிட்டு பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் பார்த்துட்டு ஃப்ரெண்டுக்கு பாய் சொல்லிட்டு அதோட கிளம்பியாச்சுங்க. இதோட நான் இந்த வீடியோவை முடிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.